ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு கவிதாஸ் ஃப்ளேவர். இன்றைக்கி பெப்பர் சிக்கன் ஒன்று செய்ய போகிறோம். இப்போ நம்ம எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் சிக்கன் வந்து ஒரு 1/2 kg எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவு சிக்கன் எடுத்துக்கோங்க. இப்போது கடாயை ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. அந்த பெப்பர் இதெல்லாம் வந்து வறுக்கிறதுக்காக. ஆயில் சூடான உடனே நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறதுனால 1 ஸ்பூன் நிறைய வந்து சோம்பு எடுத்துருக்கிறேன். சோம்பு 1 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூனு, மிளகு வந்து 1 ஸ்பூன் இப்போதைக்கு போட்டிருக்கேன். ஃபைனலாக கொஞ்சம் பவுட்ரு ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா பொரிச்சிக்கலாம். சோம்பு, ஜீரகம், பெப்பர் கொஞ்சம் பாதி வறுத்த உடனே சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் அளவுக்கு தோல் உரித்து ஒரு 2 பீஸாக 2ஆக இருக்க மாதிரி அந்த மாதிரி இருக்க மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதையும் இதோடு போட்டு நம்ம வறுத்து எடுக்கணும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மசாலா அரைக்கிறதுக்கு நம்ம சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயம் சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அதனால் சின்ன வெங்காயமே யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது வெங்காயம் இது எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் இந்த இது ஆறட்டும். ஆறினோன்னே மிக்சியில் போட்டு கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கலாம். நம்ம வறுத்து வச்ச அந்த மிளகு, வெங்காயம் இதெல்லாம் வந்து நல்லா ஆறின உடனே மிக்சிக்கு மாற்றி ஒரு பேஸ்ட்டை தண்ணி எல்லாமே அரைச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பதத்தில் இருக்க மாதிரி பேஸ்ட் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்றலை, ஏன்னா வெங்காயத்தில் இருக்கிறதே போதும். ரொம்ப நைஸாக வேணால் ரொம்ப குறைகிறப்ப இல்லாமல் இந்த மாதிரி நம்ம சாப்பிட்றப்ப வந்து லைட்டாக அந்த மிளகு இதெல்லாமே வாயில் படுற மாதிரி அந்த மாதிரி இருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம மசாலா வறுத்தோம். அதே பேனில் ஒரு 3.5 ஸ்பூன் இருக்க மாதிரி எண்ணெய். நம்ம குக்கரில் வேக வைக்க போகிறதில்ல, இதே சேம் கடாயிலே செய்ய போகிறோம். அதனால் ஒரு 3 இல்லாட்டி 3.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா கட் பண்ணி வச்ச 2 பெரிய வெங்காயம் அந்த எண்ணெயில் போட்டு சேர்க்க போகிறோம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். ஒரு 2 நிமிஷம் வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதோடு நம்ம ஆட் பண்ணணும். 1 ஸ்பூன், ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதோடு சேர்த்து வதக்கணும். வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கணும். இது கொஞ்சம் நல்ல பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கிடலாம். இப்போது இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போது மஞ்சள் தூளை, சிக்கனுக்கு தேவையான மஞ்சள் தூள் ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், கரம் மசாலா 1 ஸ்பூனு, சின்ன ஸ்பூனில் தான் நான் எடுத்துருக்கிறேன். மிளகாய் தூள் ஒரு சின்ன ஸ்பூனில். பெப்பர் நம்ம நிறைய போடுறதுனால காரம் அதிகமாக இருக்கும். அதனால் மிளகாய் தூளோட அளவை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. இப்போது இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக சால்ட் அதில் சேர்த்துக்கிடலாம். சால்ட்டு சேர்த்ததுக்கப்புறமா நம்ம கழுவி வச்சுருக்கிற சிக்கனை அதில் போட்டுடலாம்.
அந்த வெங்காயம் எல்லாம் வதங்கினதோடு சேர்த்து கழுவி வச்சுருக்க சிக்கனையும் இதோட சேர்த்துட்டோம். இது எல்லாத்தையும் இன்னும் நல்லா கலந்து விடணும். ரெண்டு நிமிஷம் இதே எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும் இந்த சிக்கனை. சிக்கன் அந்த எண்ணெயிலே ஒரு 2-3 நிமிஷம் வதங்கின உடனே சிக்கன் வேகிறதுக்கு ஒரு 1/2 டம்ளர் தண்ணி அதில் சேர்த்து வேக வச்சிடலாம். கொஞ்சமாக, ஏன்னா நம்ம ரொம்ப தண்ணி வைக்க போகிறது இல்லைங்க, அதனால் இன்னும் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி வேகிற அளவுக்கு விட்டால் போதும். விட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வந்து வேகட்டும் சிக்கனை. இடையில ஒரு தடவை எடுத்து லைட்டாக சிக்கனை வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஈவனாக குக் ஆகணும் இல்லையா, அதனால் ஃபுல்லாக ஒரு தடவை நல்லா வேகட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறமா ஒரு 3/4 பங்கு வந்து வெந்திருக்கும் சிக்கனு. இப்போது நம்ம மிக்சியில் போட்டு எடுத்து வச்சுருந்த அந்த பெப்பர் மசாலாவை அதில் சேர்த்துக்கலாம். மசாலா அதில் சேர்த்தாச்சு சிக்கனில். இப்போது நல்லா கலந்து விட வேண்டியதான். அந்த பெப்பர் மசாலா போட்ட உடனே ஏற்கனவே இருந்த தண்ணியும் சேர்த்து அது ஃபுல்லாக இழுத்துரும். இப்போது நம்ம ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தேவைப்படுற உப்பை வந்து இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. சிக்கன் வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த மசாலா போட்டோம்னா உப்பு எல்லாம் கலந்துட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே சிம்மரில் இருக்கட்டும். ஒரு 1 நிமிஷம் 2 நிமிஷம் சிம்மில் இருந்ததுக்கப்புறமா இது லைட்டாக ஒரு கிளறி விட்டுட்டு வெறும் ட்ரையாக வச்சுருக்கிறேன் பெப்பர் ஒரு 3/4 ஸ்பூன் எடுத்துருக்கேன். பெப்பர் போட்டுட்டு கொத்தமல்லி தழை போட்டுற வேண்டியதான். அந்த மிளகாத்தூள் ரொம்ப கம்மி பண்ணியிருக்கேன். அதுக்கு ஈக்குவலாக இருக்கிறதுக்காக தான் பெப்பர் வந்து நான் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான பெப்பர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் பெப்பர் மசாலா நம்மளோட ரொம்ப டேஸ்டியான பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போது வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நல்ல ஸ்மெல்லோட செம்ம டேஸ்டான ஒரு பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு என்ன சாதத்துக்கு வேணாலும் நம்ம வச்சு சாப்பிட்லாம். நம்மளோட சுவையான பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.